ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஏர் கூல்டு சில்லரை பற்றியும் ஏஹெச்யூ பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் பார்த்துட்டிங்கன்னா 2 விதமான சைக்கிள் இருக்குது. ஒன்று வந்து சில்லரோட ஒர்க்கிங் சைக்கிள், இன்னொன்று வந்து ஏஹெச்யூவோட ஒர்க்கிங் சைக்கிள். ஃபஸ்ட்டு நம்ம சில்லரோட சைக்கிள் வந்து பார்க்க போகிறோம். சில்லரில் பார்த்துட்டிங்கன்னா கம்ப்ரஸர் இருக்குது. அந்த கம்ப்ரஸரில் வந்து கேஸ் ஃபில் பண்ணிப்பாங்க. கேஸ் நேம் பார்த்துட்டிங்கன்னா R410A, R404A, R407C, R134A, அப்புறம் R22. இந்த R22 பார்த்துட்டிங்கன்னா ஹை குளோபல் வார்மிங்கிறதால இப்போ யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. பட் ஆனால் ஓல்டு மாடல் சில்லரில் எல்லாமே R22 கேஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, இப்போ நம்ம கம்ப்ரெசரில் கேஸ் ஃபில் பண்ணி வச்சுருக்கோங்கள, அந்த கேஸை வந்து கம்ப்ரெஸ் பண்ணும்போது, அதாவது அழுத்தம் தரும்போது எப்படின்னா, இப்போ நம்ம பலூனில் காற்று ஃபில் பண்ணி வச்சுருக்கோம், அதை ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு ப்ரெஷர் க்ரியேட் ஆகுது தெரியுங்களா? அது மாதிரி கம்ப்ரெசரில் க்ரியேட் ஆகி ஹை ப்ரெஷர் ஹாட் வேப்பராக கண்டென்சருக்கு மூவ் ஆகும். இப்போ கண்டென்சரில் பார்த்துட்டிங்கன்னா ஃபேன் வச்சுருப்போம்.